Hello everyone, welcome to my channel. எங்கள் வீடியோவை பார்க்குற எல்லா முஸ்லீம்களுக்கும் இனிய நோன்பு பெருநாள் வாழ்த்துக்கள். நான் இன்னைக்கு எங்களோட நோன்பு பெருநாளோட ப்ரிப்பரேஷனை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நாங்கள் பொதுவாக பெருநாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி சில டிஷ்ஷஸை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவோம். அது என்ன டிஷ்ஷஸ்னால் மட்டன் தால்ச்சா, வட்டிலப்பம், அப்புறம் ஒரு சிக்கன் கிரேவி. நம்ம இன்றைக்கி முதல்ல இந்த சிக்கன் திக் கிரேவி தான் நாங்கள் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான தேவையான பொருட்களை பார்க்கலாம். 1 கிலோ சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு விழுது, தயிர், தேவையான அளவு எண்ணெய், கரம் மசாலா, மிளகாத்தூள், 2 வெங்காயம், 2 தக்காளி. இப்போது சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. கூடவே பட்டை, ஏலக்காய், லவங்கம், பிரியாணி இலை, ஸ்டார் அனீஸ் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டோன்னே வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த திக் சிக்கன் கிரேவி எதுக்கு செய்கிறோன்னா, பொதுவாகவே ஈதோட பிரேக்ஃபாஸ்ட் ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்க்கு இடிப்போ, அப்புறம் தால்ச்சா, அது கூட ஏதாச்சும் ஒரு கிரேவி மாதிரி சாப்பிடுவோம். ஸோ இந்த கிரேவி இடிப்பத்துக்காக தான். இடிப்பத்தோட கொஞ்சம் திக்காக இந்த மாதிரி சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி, வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டோன்னே கொஞ்ச நேரத்துலேயே பாண்டான் இலையை சேர்த்துக்கணும். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா குக் ஆகிற வரைக்கும் நீங்கள் இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சோண்டு புதினா, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எல்லாமே இப்போது நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போ ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டோன்னே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளை சேர்த்துக்கிறேங்க. இப்போது இதில் நம்ம கோழியை சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் விட்டுட்டு வர ஸ்டேஜில் திரும்ப ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். அடுத்து வெட்டி வச்சிருக்கிற தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு குக் ஆகிட்டோன்னு 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. தக்காளி நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போ பேனை சுற்றி ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அடுத்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பாலை சேர்த்துக்கிறேங்க. கடைசியாக கார்னிஷ்க்கு மேலே கொத்தமல்லி இப்படி சேர்த்துக்கிட்டா சிக்கன் திக் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கும் எனக்கு ஒரு எக்ஸைட்டிங்கான நியூஸ் இருக்குது. அது என்னென்னா, ஃபுட் ஸ்ட்ரைக்குக்கு இப்போது தனியாக ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதில் அடுத்து நான் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணுவேன், நான் ஷூட் பண்ணுற வீடியோட பிஹைண்ட் த சீன், இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான நியூஸ் எல்லாம் நான் அதில் ஷேர் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா இப்போவே உடனே போய் எங்களை ஃபாலோ பண்ணிடுங்க. இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் எங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்டோட லிங்க்கை நான் ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம திரும்ப வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கும் போது எங்கள் வீட்டில் வாடகைக்கு இருக்கிறவங்க எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. நோன்பு பெருநாளுக்கு அவங்க எங்களுக்காக ஒரு பெரிய பாக்ஸ் ப்ரௌனி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை எங்களுக்கு ஒரு கிஃப்டாக தந்தாங்க. அந்த பாக்ஸை திறந்தோடனே நல்ல ஒரு சாக்லேட் ஸ்மெல் வந்துச்சு. அண்ட் அந்த ப்ரௌனியோட கன்சிஸ்டன்சி பார்த்தாலே தெரியும், ரொம்ப நல்லா பேக் ஆகி நல்ல ஒரு சாக்லேட் ஃப்ளேவரோட கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. அதுக்கு மேலே கிண்டர் பேனோ சாக்லேட் வேறு வச்சுருக்காங்க. ஸோ அன்றைக்கி இதை நான் ட்ரை பண்ண ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணினேன். ஆனால் நோன்பு பெருநாளைக்குன்னே வீட்டில் ரொம்ப ஸ்பெஷலாக செய்யப்படுற ஒரு ஸ்வீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வட்டிலப்பம். இந்த வட்டிலப்பம் இந்தியாவில் கீழக்கரை சைட்லலாம் ரொம்ப பிரபலமான ஒரு ஸ்வீட். கண்டிப்பாக எல்லா பெருநாளைக்கும் இதை நாங்கள் வீட்டில் செஞ்சுருவோம். ஸோ வட்டிலப்பம் எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்கலாம்.
அரைக்கிறதுக்கு 12 முந்திரி 12 ஏலக்காய், தனியாக ஃப்ரை பண்ணவோ 12 முந்திரி, தேங்காய் பால், நெய், ப்ரௌன் சுகர் 12 டேபிள் ஸ்பூன், முட்டை 12. இப்போ 12 முந்திரி ஏலக்காவை நீங்கள் அரைச்சி வச்சுக்கணும். ஏலக்காயை அப்படியே அரைக்காமல் இந்த உள்ளக்குள்ள பகுதியை மட்டும் எடுத்து தனியாக வச்சுட்டு அதை முந்திரியோடு சேர்த்து அரைக்கணும். அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்ல ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா ஸ்மூத்தாக அரைஞ்சிருச்சு. இதை நீங்கள் தனியாக ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறீங்க. இப்போ ஒரு பெரிய பவுலில் 12 முட்டையை உடைச்சி வச்சுக்கிறேங்க. சப்போஸ் 12 முட்டை உடைக்கிற கேப்பில் ஏதாச்சும் ஒரு முட்டை உள்ளக்க போயிடுச்சுன்னா அதை நீங்கள் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம அப்புறமா அந்த முட்டையை வடிகட்டி தான் எடுத்துக்க போகிறோம். இப்போ 12 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கலாம். என்னடா கணக்கு 12 ரொம்ப பயங்கரமாக இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். இதுக்கு இவ்வளோ சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இது ரொம்ப ரிச்சான ஸ்வீட். வருஷத்தில் ஒரு தடவை சாப்பிட்ற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போது இந்த சீனி நல்லா கரையிற வரைக்கும் இதை நம்ம இப்படி விஸ்க் பண்ணிக்கணும். ஏன்னா சீனி ஒழுங்காக கரையிலனா வட்டிலப்பத்துக்கு இனிப்பு கரெக்டாக இருக்காது. அதனால் டைம் எடுத்து ஒரு 3 நிமிஷமாச்சு நல்லா இப்படி விஸ்க் பண்ணிக்கிறேங்க. சைட் பை சைடாக ஒரு சின்ன தேங்காய் பால் பேக்கெட்டை ஃபுல்லாக இப்படி ஒரு பேனில் ஊற்றிக்கிறேங்க. இப்போது முட்டையை வடிகட்டி அந்த தேங்காய் பாலோடு சேர்த்துக்கணும். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த முந்திரி ஏலக்காய் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அதை இதில் சேர்த்துக்கணும். இப்போது 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கிறேங்க. எந்த ஒரு ஸ்வீட்டுக்கோ கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டா அதோட டேஸ்ட்டை இன்னும் தூக்கி கொடுக்கும். ஸோ அதனால கொஞ்சோண்டு நாங்கள் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போது நம்ம மிச்சம் இருக்கிற முந்திரியை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு சின்ன பேனில் நெய் ஊற்றிக்கிறேங்க. நெய் சூடாயிட்டோன்னே அந்த முந்திரியை சேர்த்துட்டு நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். இப்போது ஃப்ரை பண்ணின முந்திரியை அந்த முட்டை தேங்காய் பால் மிக்சரோடு சேர்த்துக்கலாம். இப்போது இதை நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதில் இந்த தேங்காய் பால் முட்டை மிக்சரை வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு குக்கரை ஆன் பண்ணிடணும். ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த குக்கரை ஓப்பன் பண்ணி ஒரு கத்தினாலேயோ இல்லை டூத்பிக்னாலேயோ அந்த வட்டிலப்பம் குக் ஆயிடுச்சான்னு இப்படி நடுவில் விட்டு பார்க்கணும். கத்தி க்ளீனாக வெளியில் வந்துச்சுன்னா வட்டிலப்பம் நல்லாவே குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்து வச்சிடலாம். நீங்கள் இந்த வட்டிலப்பத்தை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணும். இதை சும்மாவே சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா இடிப்பத்தோடு இது ரொம்பவே நல்லாயிருக்கும். 2 டிஷ் பண்ணி முடிக்கவே டைம் ஆயிரும். ஸோ நாங்கள் கடைசி நோன்பு திறந்துட்டு தொழுவிட்டு இந்த க்ளீனிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த வீட்டை க்ளீன் பண்ணுற வேலை மட்டும் தான் நாங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடி வச்சுக்குவோம். இந்த பெட்ஷீட் மாற்றுறது, கர்டன் மாற்றுறது இதெல்லாம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நம்ம பண்ணி வச்சுருவோம். ரொம்பலாம் டீப் க்ளீனிங்லாம் இந்த வருஷம் பண்ணலை. ஏன்னா இந்த வருஷம் இந்த கோவிட்-19னால சிங்கப்பூரில் இப்போ தற்காலிகமாக யாருமே யார் வீட்டுக்கும் போக முடியாத ஒரு சூழ்நிலை. எப்படியும் டெய்லியுமே எங்கள் அம்மா வீட்டை க்ளீனாக தான் வச்சுக்குவாங்க. அதனால தேவையில்லாத திங்ஸை மட்டும் எடுத்து வச்சுட்டு இப்படி டேபிளில் அந்த ஒரு விரிப்பு மாதிரி நம்ம விரிப்போம். இது ரொம்ப அழகான ஒரு டேபிள் கிளாத். இது நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ரமதான் பஜார்னு போடுவாங்க கேலாங்கில், வருஷம் ரமதான் டைமில் போடுவாங்க. ஆனால் இந்த வருஷம் அது இல்லாதனால நாங்கள்
ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின இந்த டேபிள் கிளாத்தை தான் விரித்தோம். இதுவும் அந்த ரமதான் பஜாரில் வாங்கின ஒரு டெக்கோ மாதிரி தான். இதை ஆன் பண்ணாலே ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் பெருநாளோட வைப்ஸ் இதில் இருந்தே நம்மளுக்கு ரொம்ப நல்லாவே கிடைக்கும். இந்த மாதிரி ரொம்ப அழகான டெக்கோஸ்லாம் ரமதான் பஜாரில் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். சப்போஸ் ரமதான் பஜார்னால் என்னன்னு உங்களுக்கு தெரியலனா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் 2017 ரமதான் பஜார் வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதை போய் பார்க்கலாம். பெருநாள் காலையில் ரொம்ப ஏர்லியாகவே நாங்கள் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு தொழுவிட்டு இப்படி பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். பெருநாள் காலையில் பசியார பொதுவாகவே இடிப்போ தான் ஒரு மஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இடிப்போ இப்போ சூடாகிட்டு இருக்குது. கூடவே நாங்கள் நைட் செஞ்ச அந்த சிக்கன் கிரேவியை சூடு காட்டி வச்சுக்கிட்டோம். ஈட் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன? லன்ச். இதுக்கு லஞ்சுக்கு என்ன? பிரியாணி. ஸோ அதுதான் நாங்கள் இப்போ ரெடி பண்ண போகிறோம். பிரியாணிக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கை நிறைய புதினா கொத்தமல்லி, 2 பாண்டான் லீஃப் அப்படி கட்டி வச்சுக்கணும், 3 பச்சை மிளகா, பிரியாணி மசாலா, பாஸ்மதி ரைஸ், நெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தயிர், 6 பெரிய வெங்காயம், 5 தக்காளி, வீட்டில் செஞ்ச பாதாம் முந்திரி பேஸ்ட். இது சப்போஸ் உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி 1 கிலோ அரிசியில் பிரியாணி பண்ண போகிறோம். 1 கிலோ அரிசிக்கு 1.5 கிலோ மட்டன். பிரியாணிக்கு ரொம்ப முக்கியமானது அனியன்ஸை ஃப்ரை பண்ணி வச்சுக்கிறது. ஸோ அதுக்கு ஒரு தனியாக பெரிய 5 வெங்காயத்தை நீட்டமாக வெட்டி வச்சுட்டு ஒரு பெரிய பேனில் இப்படி நெய்யோ எண்ணெயோ சேர்த்துட்டு நெய்யோ எண்ணெயோ நல்லா சூடாயிட்டோன்னே நான் வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துருச்சு. இப்போது இதை நம்ம ஆயிலேருந்து தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போது பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பெரிய பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டோன்னே பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், லவங்கம், ஸ்டார் அனீஸை சேர்த்துக்கிறேங்க. இப்போது இதில் நீட்டமாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு அளவுக்கு குக் ஆகிட்டோன்னே அதில் 3 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். அடுத்து பாண்டான் லீஃபோ புதினா கொத்தமல்லியோ சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா குக் ஆகி வெங்காயம் எல்லாம் கோல்டன் ப்ரௌனுக்கு வந்தோடனே 5 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நல்லா குக் ஆகிட்டோன்னே தக்காளியோ தேவையான அளவு உப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை நல்லா குக் பண்ண விடணும். அதுக்கு இந்த பேனை ஒரு லிட்டால் மூடி வச்சுக்கிறேங்க. ஒரு 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்டாகி இருக்கும். இப்போ எல்லா தக்காளியும் நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் மட்டனை ஆட் பண்ணிக்கலாம்.
நாங்கள் இதில் இப்போ பிரியாணி மசாலா சேர்த்துக்க போகிறோம். பொதுவாக நாங்கள் என்ன பண்ணுவோன்னா 2 விதமான பிரியாணி மசாலா வாங்கி அதை ரெண்டையுமே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தான் எதுவாக இருந்தாலும் செய்வோம். ஸோ இந்த பிரியாணிக்கும் 2 பிராண்ட் மசாலா தான் நாங்கள் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கோம். நீங்களும் இப்படி பண்ணணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன பிராண்ட் மசாலா ரொம்ப பிடிக்குமோ அந்த பிராண்டை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது 2 கப் ஃபுல்லாக தயிர் சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்த தயிரும் அந்த மசாலாவும் நல்லாவே குக் ஆயிடுச்சு. மட்டனை இப்போ ஒரு லிட்டால் மூடி வச்சு 30 நிமிஷத்துக்கு லோ ஹீட்டில் குக் பண்ண விட போகிறோம். நாங்கள் பொதுவாக பிரியாணியை குக்கரில் பண்ண மாட்டோம், அதனால இந்த ஸ்டெப் ஒரு அடிஷ்னல் ஸ்டெப் மாதிரி ஆயிடுச்சு. 30 நிமிஷத்துக்கு அப்புறம் மட்டன் இப்படி எண்ணெய் விட்டுட்டு நல்லா குக்காகி வந்திருக்கோம். அந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் பாதாம் முந்திரி பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கணும். இப்போ ரைஸை நம்ம கழுவி ஊற வச்சுக்க போகிறோம். ரைஸ் குக்காக ரைஸ் குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு அதில் பாண்டான் இலை, கொத்தமல்லி, புதினா, பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், லவங்கம், ஸ்டார் அனீஸ் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சு ஆன் பண்ணிடணும். ஊற வச்சிருக்கிற பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் நெய்யை இதில் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரைஸுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதில் நம்ம அந்த ரைஸை சேர்த்துக்கலாம். மட்டனில் இப்போ நம்ம ஒரு எலுமிச்சப்பழ சாறை சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி நாங்கள் பிரியாணியை குக்கரில் செய்யாதனால தான் இப்படி ரைஸையோ மட்டனையோ தனித்தனியாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம லேயர் பண்ணி தம் வைக்க போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் எக்ஸ்ட்ராவாக தான் இருக்கும். உங்களுக்கு குக்கர்லேயே இதை பண்ணுறது ஈஸி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட நீங்கள் குக்கர்லேயே எல்லாம் போட்டு பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி பிரியாணியை தம்மில் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம லேயரிங் பண்ணிக்க போகிறோம். ஸோ அதனால் மட்டனில் பாதியோ ரைஸில் பாதியோ இப்படி எடுத்து வச்சுக்கிறேங்க. நீங்கள் ரைஸை சேர்க்கும் போதெல்லாம் அதை அழகாக ஈவனாக எல்லா இடத்துலையும் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸோ கீழே மட்டன் இருக்கணும், அதுக்கு மேலே ரைஸ் இருக்கணும், அதுக்கு மேலே இந்த நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற இந்த அனியன்ஸை சேர்த்துக்கணும். இதை நீங்கள் திரும்ப இன்னொரு லேயராக பண்ணணும். மேலே கடைசியில் நீங்கள் இப்படி புதினா லீவ்ஸில் சேர்த்துக்கிறேங்க. இப்போது நீங்கள் பிரியாணியை ஒரு பழைய தோசைக்கல் மேலே வச்சு ஒரு 20 நிமிஷத்துக்கு தம்மில் வச்சிடணும்.
20 நிமிஷம் கழித்து லிட்டை ஓப்பன் பண்ணி அந்த ரைஸ் உடையாமல் நீங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா பிரியாணி ரெடி. இந்த பிரியாணியை சாப்பிட்ற எல்லாருமே கண்டிப்பாக இதோட ரெசிப்பியை கேட்காம இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே லன்ச் டைம் வந்துட்டனால நாங்கள் இந்த பிரியாணியை சுட சுட சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எங்களோட ஈத் ப்ரிப்பரேஷன் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், and உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எங்கள் வீடியோவை தடவை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லா முஸ்லீம் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் எங்கள் சார்பாக ஈத் முபாரக். நான் உங்களை அடுத்த வீடியோவில் திரும்பவும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.